डियर स्टूडेंट्स गुड मॉर्निंग टू ऑल इनकी नम्बर केमिस्ट्री क्लास पाक पोम अब पेज नंबर सिक्स एक्सट्रैक्शन ऑफ क्रूड मेटल अभी टॉपिक पाकपो प्रीवियस क्लास नम्बर पातर लेसन फुल मेटलर्जिकल प्रोसेस देर आर थ्री मेन स्टेप्स अब अब फर्स्ट पॉइंट कॉन्सेंट्रेशन ऑफ द ओर एक्सट्रैक्शन ऑफ क्रूड मेटल रीफाइनिंग ऑफ क्रूड मेटल अब नम्बर पढ़ते इतर इंपार्टेंट क्वेश्चन ना चलें सो कॉन्सेंट्रेशन ऑफ द ओर अभी टॉपिक फुल्लावे कंप्लीट आईडिच्चु वह पाती अब ग्रेविटी सेपरेशन फ्रोथ फ्लोटेशन लीचिंग अदक्कप्पुरम मैग्नेटिक सेपरेशन इदेल्लामे कॉन्सेंट्रेट पण्रदु ओकेवा अडुत्त प्रोसेस एन्न अप्पडिनु पार्त्तोम अप्पडिना एक्सट्रैक्शन ऑफ क्रूड मेटल अभी ओकेवा एक्सट्रैक्शन ऑफ क्रूड मेटल अभी मेटले नम्म पिरिच्चु एडुक्करोम अप्पडिंगिरदु मीनिंग तमिळ्ल सो अदुदान सो इदुल पारुंग The extraction of crude metals from the concentrated ore is carried out in two steps, namely conversion of the ore into oxide of the metal of interest and reduction of the metal oxide to elemental metals. So, namba first step la namba ella or some elements ellathai concentrate panni vechaachu. Concentrate panni vecha and the metal la namba eduthukittu poi enna pandrom appadina next extract panna porom. So, idhula enna solran appadina and the crude metal la namba extraction pandra process there are mainly टू स्टेप्स अब ओकेवा अब पाती अब फर्स्ट वन कन्वर्शन ऑफ ओर्स इनटू ऑक्साइड्स ओकेवा ओर्स पड़े ऑक्साइडा नम्बर कन्वर्ट पड़नों अब अद सर ऑक्साइड अब और मेटल कूड़े ऑक्सीजन सेर्दा अब ऑक्साइड ओकेवा इंब एं मेटले नम्बर प्रिचेमो अदकू ऑक्सीजन बैंडा नम्बर पड़नों अब नाम कन्वर्ट पड़नों इत फर्स्ट मेथड कन्वर्शन ऑफ ओर्स इनटू ऑक्साइड ओकेवा सेकंड मेथड रिडक्शन ऑफ मेटल ऑक्साइड्स ओकेवा नम ओर्स ऑक्साइडा मातनों मेटल ऑक्साइडा मातनों सेकंड स्टेप अब मेटल ऑक्साइड रिडक्शन पड़नों ओकेवा ऑक्साइड फॉर्म आनदर कन्वर्ट पड़ो अगेन नम्बर पड़ो रिड्यूस पड़ो रिडक्शन पड़ो ओकेवा इतना अंत रे स्टेप्स ओके In the concentrated ore, the metal exists in positive oxidation state and hence it is to be reduced to its elemental state. We can infer from the principles of thermodynamics that the reduction of oxide is easier when compared to reduction of other compounds of metal and hence before reduction, the ore is first converted into oxide of metal and rust. ஒரு மெட்டலை நம்ம ரிடக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா ஆக்சைடாக நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறது பெஸ்ட் அப்படிங்கிறோம் ஏன் அப்படின்னா அந்த ஆக்சைடாக சேஞ்ச் பண்ண ஒரு மெட்டலை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரிடக்ஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக அது மெட்டலாகவே கன்வெர்ட் ஆகிடும் அப்படிங்கிறோம் ஓகேவா அதுதான் இந்த பேராகிராஃபுக்கு மீனிங் ஸோ அதனால தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஓரை நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம் ஆக்சைடாக நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம் ஓகேவா புரியுதுங்களா ரைட் ஸோ இதில் கன்வர்ஷன் ஆஃப் ஓர்ஸ் இன்டூ ஆக்சைட்ஸ் ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்டெப்பு கொடுத்துருக்கேன் நம்மளுக்கு ஃபஸ்ட் ஒன் ரோஸ்டிங் அனதர் ஒன் கால்சினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம் இதில் ரோஸ்டிங் அப்படின்னா ஒன்றும் இல்லை கண்ணு தமிழில் வறுக்கிறது அப்படிம்பாங்க ஓகேவா ஹீட்டிங் வித் ஏர் ஓகேவா அதாவது இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் ஏர் இட் மஸ்ட் பி ஹீட்டட் அந்த ஓரை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏர் கூட மிக்ஸ் பண்ணி அல்லது ஏர் இருக்கிற ஒரு என்விரான்மெண்ட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹீட் பண்ணுறோம் அது ரோஸ்டிங் அப்போ கால்சினேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஹீட்டிங் வித்தவுட் ஏர் ஏர் இல்லாத ஒரு என்விரான்மெண்ட்லேயோ அது ஏர் மிக்ஸ் பண்ணாமையோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஓரை ஹீட் பண்ண போகிறோம் அதுதான் இந்த கால்சினேஷன் அப்படிங்கிற ரெண்டுமே ஹீட்டிங் ப்ராசஸ் ஓகே பாருங்கள் ரோஸ்டிங் செகண்ட் மெத்தடு கால்சினேஷன் அப்படிங்கிறது ரோஸ்டிங்னா ஹீட்டிங் வித் ஏர் கால்சினேஷன் அப்படின்னா ஹீட்டிங் வித்தவுட் ஏர் அவ்வளோதான் ஓகேவா அந்த இடத்துல வேணும்னா எழுதி வச்சுக்கோங்க ஹீட் வித் ஏர் ஹீட்டிங் வித்தவுட் ஏர் அப்படின்னு இப்போ ரோஸ்டிங் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்ப்போம் ரோஸ்டிங் இஸ் த மெத்தட் யூஸ்ஃபுல்லி அப்ளைடு ஃபார் த கன்வர்ஷன் ஆஃப் சல்ஃபைடு ஓர்ஸ் இன்டூ ஆக்சைட்ஸ் ஸோ இந்த ரோஸ்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா சல்ஃபைட் ஓர்ஸை அதனுடைய ஆக்சைடாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு மெயினாக யூஸ் பண்ணக்கூடிய நம்ம ஒரு மெத்தட் அப்படிங்கிறோம் ஸோ இன் திஸ் மெத்தட் த கான்சன்ட்ரேட்டட் ஓர் இஸ் ஆக்சிடைஸ்டு பை ஹீட்டிங் இட் வித் எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன் இன் ஏ சூட்டபிள் ஃபார்னேஸ் பிலோ த மெல்டிங் பாயிண்ட் ஆஃப் த மெட்டல் அந்த சல்ஃபைடு ஓர்ஸை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆக்சிஜன் கூட சேர்ந்து வித் எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன் ஹீட்டிங் வித் எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன் இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க அந்த கான்சன்ட்ரேட்டட் ஓரை நம்ம என்ன பண்ணுறோம் இங்கே சப்போஸ் மேக்னெட்டிக் செப்பரேஷனில் ஒரு ஓர் எடுத்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணியாச்சு அந்த ஓர் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறோம் இப்போ
ஹீட் பண்ணுறோம் வித் எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன். ஓகேவா, ஆக்சிஜன் கூட அதிகமாக சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஓகே, அதுதான் இந்த மெத்தட் அப்படிங்கிறது. ஓகே, இன்னும் ஹீட்டிங் வித் ஏர் அப்படின்னு சொல்லியிருப்பேன், இந்த ஏர் தான் இந்த இடத்துல ஆக்சிஜன். சரி, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த ஈக்குவேஷனில். ஸோ பிபிஎஸ் ஓகேவா, லெட் சல்ஃபைட் அப்படிங்கிற ஒரு ஓர் இது, அது கூட ஆக்சிஜனை எக்ஸஸாக சேர்க்கணும். 3O2 ஹீட் பண்ணுறோம், ஹீட் பண்ணும்போது பிபிஓ, அதாவது ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ஈக்குவேஷன் தான் இந்த பேஜில் இருக்கிறது எல்லாமே. இந்த ஆக்சிஜன் இங்கே வந்துடும், இந்த சல்ஃபர் இங்கே போயிடும், அப்போது பிபிஓ SO2 அப்படின்னு மாறிடும். அனதர் ஒன்று பாருங்கள், இஜெட்டன் எஸ், ஜிங்க் சல்ஃபைட் ப்ளஸ் 3O2 ஆக்சிஜன், எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன். சேம் இதே மாதிரி ஆக்சிஜன் இங்கே வரும், சல்ஃபர் இங்கே போயிடும், அப்போ ஜிங்க் ஆக்சைடு நம்மளுக்கு கிடச்சிடும். இங்கே பாருங்கள், Cu2S ப்ளஸ் 3O2, இந்த ஆக்சிஜன் இங்கே வரும், எஸ் இங்கே போயிடும், ஸோ ரிமைனிங் SO2 Cu2O இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிடும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்டது எல்லாமே சல்ஃபைடு கண்டென்ட் ஓர். ஓகேவா, லெட் சல்ஃபைட், ஜிங்க் சல்ஃபைட், காப்பர் சல்ஃபைட், அது ஆக்சிஜன் கூட சேர்த்து, எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன் கூட சேர்த்து நம்ம ஹீட் பண்ணுறப்ப என்ன ஆகுது, தட் கரஸ்பாண்டிங் ஆக்சைட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிது. மெட்டல் சல்ஃபைடாக இருந்தது, நம்மளுக்கு என்ன ஆகுது பாருங்க, இங்கே மெட்டல் ஆக்சைடாக நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னு. ஓகேவா, ரோஸ்டிங் ஆல்சோ ரிமூவ்ஸ் இம்ப்யூரிட்டிஸ் சச் ஆஸ் ஆர்சனிக், சல்ஃபர், பாஸ்பரஸ் பை கன்வெர்ட்டிங் தம் இன் டு தர் வாலட்டைல் ஆக்சைட்ஸ். வாலட்டைல் அப்படின்னா கண்ணு ஆவியாகும், அதுதான் சொல்கிறேன். இந்த ரோஸ்டிங் என்ன பண்ணுது அப்படின்னா, இம்ப்யூரிட்டிஸ் சச் ஆஸ் ஆர்சனிக், சல்ஃபர், பாஸ்பரஸ் இந்த மாதிரி இந்த ஓர்க்குள்ளே இருக்கிற இம்ப்யூரிட்டிஸையும் அது ரிமூவ் பண்ணுது. எப்படி ரிமூவ் பண்ணுதுன்னா, நம்ம ஹீட் பண்ணுறோம் அந்த இடத்துல, எல்லாமே வாலட்டைல் ஆக்சைட்ஸாக போயிடும். இப்போ SO2 அப்படின்னு இருக்கா, இப்போது இது சல்ஃபர் டை ஆக்சைடு, இது என்ன ஆகிடும், அந்த ஹீட் பண்ணும்போது வெளியில் வர அந்த புகை கூட சேர்ந்து இந்த சல்ஃபர் டை ஆக்சைடும் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேவா, ரைட். நெக்ஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள், ஆர்சனிக் அந்த ஓரில் ப்ரெசண்ட் ஆகிருந்ததுன்னா ஆக்சிஜன் கூட சேர்ந்து ஆஸ்மியம் ஆக்சைடாக அது ஆவியாயிடும். ரிமைனிங் சல்ஃபர், சல்ஃபர் ஆக்சிஜன் கூட சேர்ந்து சல்ஃபர் டை ஆக்சைடாக மாறிடும். பாஸ்பரஸ் அதில் அந்த ஓர் கூட இருந்ததுன்னா ஆக்சிஜன் கூட சேர்ந்து P4O10 பாஸ்பரஸ் பென்டாக்சைடுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி என்ன ஆகிடும்னா அது ஆவியாக போயிடும். சரியா, ஸோ நெக்ஸ்ட்டு, டூ யூ நோ த சல்ஃபர் டை ஆக்சைடு ப்ரொடியூஸ்டு ட்யூரிங் ரோஸ்டிங் ப்ராசஸ் இஸ் ஹார்ம்ஃபுல் டு த என்விரான்மெண்ட். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம், மெட்டல் சல்ஃபைடை ஆக்சிஜன் கூட சேர்த்துனா மெட்டல் ஆக்சைடு கிடைக்கிது ப்ளஸ் சல்ஃபர் டை ஆக்சைடு கிடைக்கிது அப்படிங்கிறோம். ஸோ இந்த எல்லாத்துலேயுமே காமனாக ரிலீஸ் ஆகிற கேஸ் என்னென்னு பாருங்கள், சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படிங்கிறது. ஸோ இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படிங்கிறது தான் SO2 அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு ஹார்ம்ஃபுல் டு த என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது, நம்ம என்விரான்மெண்ட்டுக்கு ரொம்ப ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடியது, ஒரு கெட்டது பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா, ஸோ அதனால் இன் மாடர்ன் மெட்டலர்ஜிக்கல் ஃபேக்டரிஸ் திஸ் பை ப்ராடக்ட் இஸ் ட்ராப்ட் அண்ட் கன்வெர்ட் இன் டு சல்ஃபூரிக் ஆசிட் டு அவாய்ட் ஏர் பொல்யூஷன். ஸோ இந்த மாடர்ன் மெட்டலர்ஜிக்கல் ப்ராசஸ்னால அந்த சல்ஃபர் டை ஆக்சைடை ஃபேக்டரிஸ்லேருந்து வெளியில் ரிலீஸ் பண்ணாமல் அதை ட்ராப்டு அப்படின்னா பிடிச்சி வச்சுக்கிறது அப்படின்ட்டு மீனி. ஸோ இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு என்ன பண்ணுறாங்கன்னா பிடிச்சி வச்சு அதை சல்ஃபூரிக் ஆசிட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த சல்ஃபூரிக் ஆசிட்டை கன்வெர்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு சல்ஃபூரிக் ஆசிட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிடலான்னா சல்ஃபர் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆகிறது கிடையாது. ஸோ அதனால் ஒரு பெரிய ஏர் பொல்யூஷனே இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா, ரிமைனிங் கால்சினேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.